Hi friends, அனைவருக்கும் வணக்கம். வெல்கம் டு மீனு சடுப்படி. இன்றைக்கி நம்ம மீனு சடுப்படியில் என்ன செய்ய போகிறோம்னா நெஞ்செலும்பு சூப்பு. இது சளிக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். இது நான் ரொம்ப சிம்பிளாக செஞ்சுருக்கேன். இது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி எங்கள் சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐகான் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். வாங்க இப்போ இந்த நெஞ்செலும்பு சூப்பு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இப்போ 150 கிராம் போல் நெஞ்செலும்பு எடுத்திருக்கேன். இப்போ தண்ணி ஊற்றி இதை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துடலாம். இப்போ ஒரு குக்கர் எடுத்துக்கோங்க. அதில் இப்போ நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்க இந்த நெஞ்செலும்பை இதில் சேர்த்துடலாம். இப்போ இந்த சூப்புக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் தண்ணி ஊற்றிக்கிங்க. இப்போ நான் ஒரு சொம்பு போல் தண்ணி ஊற்றிருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிங்க. இப்போ இந்த சூப்புக்கு தேவையான அளவுக்கு வெங்காயம் எடுத்திருக்கேன். நான் இது ஒரு பாதி வெங்காயம் தான் எடுத்திருக்கேன். இதுமாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணியிருக்கேன். இதையும் இதில் சேர்த்துடலாம். அதே மாதிரி மீடியம் சைஸ் ஒரு தக்காளி எடுத்திருக்கேன். அதையும் சின்ன சின்னதாக நான் கட் பண்ணியிருக்கேன். அதையும் இதில் சேர்த்துடுறேன். இப்போ 1/4 டீஸ்பூன் போல் மஞ்சள் போட்டுக்கிறேன். 1/2 டீஸ்பூன் ஜீரகம், 1/2 டீஸ்பூன் போல் மிளகு எடுத்திருக்கேன். இதை நம்ம நுணுக்கிடலாம். இப்போ மிளகு நுணுக்கியாச்சு. பாருங்கள், இந்த மாதிரி ஒன்றும் பதியாக இருந்தால் போதும். இப்போ இந்த மிளகை சூப்பில் போட்டுடலாம். இந்த மாதிரி நுணுக்கி போட்டிங்கன்னா நல்லா வாசமாக இருக்கும். இப்போ 1/4 டீஸ்பூன் போல் உப்பு போட்டுக்கிறேன். இப்போ அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு குக்கர் வச்சிடலாம். நம்ம மூடி போட்டு மூடிட்டு இது நீங்கள் நல்ல ஒரு 7 சவுண்டுக்கு வச்சிட்டிங்கன்னா அந்த நெஞ்செலும்பு நல்லா வெந்துடும். சூப்பு ரெடி ஆகிடும். பாருங்கள், சூப்பு ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம மிளகெல்லாம் தட்டி போட்டதுனால சூப்பு நல்ல வாசமாக இருக்குது. இப்போ நான் 7 விசில் விட்டதுனால பாருங்கள், நெஞ்செலும்புலாம் நல்லா வெந்துருச்சு. அவ்வளவுதான், சூப்பு ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம குடிக்க வேண்டியது தான். இப்போ இந்த நெஞ்செலும்பு சூப்பு எவ்வளோ சூப்பராக ரெடி ஆயிடுச்சுன்னு பாருங்கள். இந்த மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களோட கமெண்ட்ஸை எங்கள் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நன்றி.